ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்கலான்னா குக்கிங் வீடியோ எதுவுமே இல்லை. இது வந்து ஒசூர் மலை கோயில் மேலே இருக்குது பாருங்கள். நாங்கள் வந்து இன்றைக்கி பானிபூரி சாப்பிட்றதுக்காகவே வந்தோம். எப்பயுமே வந்து கடையிலேருந்து வாங்கிட்டு போய் வீட்டில் போட்டு சாப்பிட்றத விட கடைக்கிட்ட நின்று வேடிக்கை பார்த்துட்டு சாப்பிட்றது ரொம்பவே பிடிக்கும். அதே மாதிரி தான் என்னோடய பசங்களுக்குமே பிடிக்கும். எங்கள் வீட்டில் கிண்டல் பண்ணாங்க, சாப்பிட்டு சீக்கிரம் உடம்பு இழைச்சிரும் அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணிட்டு இருந்தாங்க. என்ன சொன்னாலும் நாங்கள் சாப்பிட்றது வந்து நிறுத்த போகிறதில்ல. ரொம்பவே நல்லா இருந்தது. பசங்களும் நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணி சாப்பிட்டாங்க. யாருக்கெல்லாம் ஸ்ட்ரீட் சைட் நின்று சாப்பிட பிடிக்கும் கமெண்ட் பண்ணுங்க. தேங்க்யூ.